வெல்கம் டு அவர் சேனல். இந்த வீடியோவில் ஈஸியாக வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்களை வச்சு சளி இருமலுக்கு ஒரு ஹோம் ரெமெடி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு வெத்தலை, துளசி, அதுக்கப்புறம் ஓம இலையில் இஞ்சி, சீரகம், மிளகு இதை எடுத்துருக்கோம். இப்போ ஒரு 400 ml அளவுக்கு ஒரு கிண்ணியில் தண்ணியை ஊற்றிட்டு அதை அடுப்பில் வச்சு நம்ம நல்லா காய வைக்க வச்சோம் தான். இப்போ பார்த்திங்கன்னா அந்த தண்ணி அடுப்பில் வச்சு பற்ற வச்சதுக்கப்புறம் அதில் ஒரு 2 வெத்தலையை நம்ம கிள்ளி போட்டுக்கலாம். இது வந்து நார்மலாக ஒருத்தருக்கு பெரியவங்களாக இருந்தால் ஒருத்தருக்கு இது யூஸ் ஆகும். இல்லை அப்படின்னா குழந்தைங்க ஒரு 4 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். அவங்களுக்கு ஒரு 2 குழந்தைங்களுக்கு இது கொடுக்கலாம். ஸோ 2 வெத்தலை, ஒரு 3 ஓம இலை பிச்சு போட்டாச்சு. இதில் ஒரு கொத்தளவுக்கு துளசி தலையை பிச்சு போட்டுடலாம். காம்போட போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அப்படியே போட்டுடலாம். நல்லா அலசிட்டு போட்டுங்க. இதில் சீரகம் 1/2 ஸ்பூனு, மிளகு 1/2 ஸ்பூனு. இதை நசுக்கியும் போடலாம், இல்லை அப்படியும் போடலாம். குழந்தைங்களாக இருந்தால் அப்படியே போட்டுக்கலாம், பெரியவங்களுக்கு கொஞ்சம் நசுக்கி போடுங்க. இஞ்சி ஒரு துண்டை நம்ம தோலை சீவிட்டு அதை லைட்டாக நசுக்கி போட்டிருக்கோம். ஒரு சிட்டிக்கு அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்க போகுது. இப்போ நல்லாவே கொதிக்குது. இப்போ இதில் போட்டிருக்கிற ஓம இலை, வெத்தலை, துளசி, மஞ்சள் தூள், மிளகு, சீரகம் எல்லாமே இந்த தண்ணியில் கொதிக்கும் போது அதோட கசாயம், அந்த சாறு வந்து அந்த தண்ணியில் இறங்கி தண்ணி நல்லா சுண்ட ஆரம்பிக்கும். இப்போ உடனே இதை ஆஃப் பண்ணிடக்கூடாது. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். அது பாதியாக மாறணும். 400 ml வாட்டர் அப்படின்னா அது 200 mlக்கு நம்ம மாறணும். இப்போ அது ஒரு மூடியை போட்டுவிட்டு கொஞ்சம் கேப் விட மாரி விட்டுட்டு கொதிக்க விடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுங்க. நல்லா கொதிக்குது. இப்போ இன்பிட்வீனில் ஒரு 4-5 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா எடுத்து அதை கிண்டி விட்ருங்க. பாருங்கள், சாயம் லைட்டாக அப்படியே இறங்க ஆரம்பிக்குது. இப்போ திரும்ப நம்ம அதை மூடி வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு 20% சுண்டிடுச்சு. இன்னும் ஒரு 20% வந்து நான் கொஞ்சம் வற்றட்டும் தண்ணி. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பாருங்கள், பாதிக்கு பாதி தண்ணி மாறிடுச்சு. நம்ம 400 ml தண்ணி ஆட் பண்ணியிருந்தோம். இப்போ 200 mlக்கு வந்துடுச்சு. அதோட சாறு எல்லாமே நல்லா அந்த தண்ணியில் இறங்கிடுச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டிட்டு டைரெக்டாக குடிக்க சொல்லலாம். அதாவது சளி இருமல் இருக்கிறவங்களுக்கு குடிக்க சொல்லணும் தான். ஸோ ஒரு டம்ளரு அதை வடிகட்டிடலாம். இதை டைரெக்டாக குழந்தைங்கலாம் குடிக்க மாட்டாங்க. ஒரு சில குழந்தைங்க குடிச்சிட்டாங்க அப்படின்னா, இல்லை ஒரு 4 வயசு 5 வயசு இருக்கிற குழந்தைங்க குடிக்கல அப்படின்னா இதில் நாட்டு சக்கரை இல்லாட்டி தேன் கொஞ்சம் ஆட் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா குடிச்சிருவாங்க. இது ஒரு 2 வேளைக்கு கொடுத்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு சளி கண்ட்ரோல் ஆகும். ஒரு 2 நாளைக்கு கொடுத்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் குறைஞ்சிரும். ஸோ இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த ரெசிபீஸ் அண்ட் யூஸ்ஃபுல் டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.